ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வேட்ஸ் கிச்சன். இன்றைக்கி ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு பாசிப்பயிறு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள், ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். அது கூட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்னதாக கட் பண்ணி அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிட்டு அது ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பச்சை பயிரை நான் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். நீங்கள் முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சு அதை முளைக்கட்டி, அதாவது ஸ்ப்ரவுட்ஸாகவே சேர்த்துக்கலாம். ஆனால் ஓப்பன் பாட்டில் செய்யுங்க, குக்கரில் செய்ய வேண்டாம், அது ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அது கூட பாசிப்பயிரை நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா தனியா பொடி, ஜீரா பவுடரை சேர்த்துட்டோன்னா ஈக்குவல் ஆயிரும். அது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ ப்ரெஷர் போயிட்டு பயிறு நல்லா வெந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக அடிஷ்னல் ஸ்டெப்ஸ் தான். இது உங்களுக்கு ஸ்கிப் பண்ணா பண்ணிக்கலாம். தேங்காய் ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா ரொம்ப திக்காகவும் நல்ல குழம்பு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்தோடையும் சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்டி ட்ரையல்ஸ் வித் அபி. தேங்க்யூ.